Hi friends, welcome to Marichu Kitchen and Vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி நெத்திலி கருவாடு தொக்கு. இது எப்படி செய்யலாம்ங்கறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க புதுசா பார்க்கறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு 2 வெங்காயம் சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 3 தக்காளி சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினது பிறகு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் மிளகாய் தூள் காரம் கம்மியாவே தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியா தேவைப்பட்டுச்சுனா எக்ஸ்ட்ரா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதை சிம்ல வச்சுட்டு லேசா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை இதோட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் 1 கப் அளவுக்கு இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை கொதிக்க விட்டுறலாம். இது ஃபர்ஸ்ட் கொதி வந்த பிறகு இதோட நெத்திலி கருவாடு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவியவும் கருவாடையும் ஒன்று போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒன்று போல மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. சிம்ல வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு மூடியை திறந்து பார்த்துட்டு லேசா கிண்டி விட்டுக்கோங்க. மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இது இப்போ திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் இந்த ஸ்டேஜுக்கு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கருவாட்டு குழம்பு, தயிர் சாதம், ரசம் சாதம், அப்புறம் சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு டிஷ்ஷில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ.